வணக்கம், நான் பூர்ணிமா செந்தில்குமார். வெல்கம் டு குக்கிங் மை பேஷன் தமிழ். இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் பார்க்க போகிற ஒரு ஸ்பெஷல் ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா ரசகுல்லா. இந்த ரசகுல்லா வந்து வீட்டிலே நம்ம எப்படி செய்கிறது, சாஃப்ட் அண்ட் ஸ்பாஞ்சி ரசகுல்லா வந்து நம்ம செய்கிறதுக்கான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ்லாம் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். ரசகுல்லா வந்து இது வரைக்கும் ஒரு 3 to 4 டைம்ஸ் வந்து வீட்டில் ட்ரை பண்ணியிருப்போம், பட் சரியாகவே வரலை. இந்த டைம் வந்து ஒரு பர்ஃபெக்டான ரசகுல்லா வந்து கிடச்சிருக்கு. பட் நிறைய வாட்டி செஞ்சு ட்ரை பண்ணி நிறைய விஷயங்க வந்து கற்றுக்கிட்டேன். சில டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ்லாம் உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண போகிறேன். ரசகுல்லா செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள்லாம் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து பால் வந்து நம்ம காய்ச்சிடலாம். 1/2 லிட்டர் பால் ஒரு பாத்திரத்தில் ஊற்றி நல்லா வந்து காய்ச்சிக்கோங்க. பால் நல்லா பாயில் ஆன பிறகு நம்ம வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு தான் நம்ம வந்து வினிகரோ இல்லை லெமன் ஜூஸோ வந்து நம்ம இந்த பாலில் வந்து விடணும். பால் நல்லா கொதித்த உடனே ஆஃப் பண்ணிவிடுங்க. ஒரு 2 நிமிஷம் போல் கொஞ்சம் நேரம் பால் வந்து நல்லா ஆறட்டும். அதுக்கப்புறமா பால் திரிக்கிறதுக்கு நான் வந்து ஒரு 2 டீஸ்பூன் போல் வினிகர் வந்து சேர்க்குறேன். நிறைய டைம் வந்து நான் லெமன் ஜூஸ் விட்டு தான் வந்து பால் வந்து திரிச்சிருக்கேன். ஆனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒயிட் கலரில் ரசகுல்லா வந்து கிடைக்கல, ஒரு மாதிரி லைட்டாக எல்லோ டிஞ்ச் இருந்த மாதிரி இருந்துச்சு. பட் வந்து வினிகர் ஊற்றி ட்ரை பண்ண பிறகு பார்த்தீங்கன்னா நல்லா ஒயிட் கலரில் வந்துச்சு ரசகுல்லா. அதனால் நான் உங்களுக்கு வினிகர் ஊற்றியே நான் வந்து வீடியோ வந்து காட்டுறேன். 1/2 லிட்டர் பாலுக்கு உங்களுக்கு 1லேருந்து 1.5 டீஸ்பூன் போல் வினிகர் தேவைப்படும். ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா பால் வந்து நல்லா திரிஞ்சு வரும். திரிஞ்ச உடனே நீங்கள் தண்ணியை வந்து இருத்துடணும், அப்படியே வச்சுருக்காதீங்க. பால் பார்த்திங்கன்னா இப்போ நல்லா திரிஞ்சிருச்சு. இப்போ வந்து ஒரு கிச்சன் டவல்லையோ இல்லை ஸ்ட்ரெயினர்லையோ நம்ம இதை ஊற்றி நம்ம ஸ்ட்ரெயின் பண்ணி பன்னீர் மட்டும் தனியாக எடுத்துக்கலாம். பால் வந்து நீங்கள் ஃபுல் க்ரீம் மில்க் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பன்னீர் வந்து உங்களுக்கு நிறையவே கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கிச்சன் கிளாத் போட்டு ஒரு ஸ்ட்ரெயினரில் நான் வந்து நல்லா இதை வடிகட்டிக்கிறேன். வடிகட்டும் போது ஒரு 2 கிளாஸ் போல் பிளெயின் வாட்டர் ஊற்றி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஏன்னா நம்ம வினிகர் விட்டனால லைட்டாக அந்த புளிப்பு தன்மை வந்து இருக்கும். அது வந்து ரசகுல்லாவில் வராமல் இருக்கிறதுக்காக நல்லா ரின்ஸ் பண்ணிக்கணும். தண்ணி நல்லா ரின்ஸ் பண்ணிவிட்டு நல்லா புழிஞ்சு எடுத்துக்கோங்க. கிச்சன்லேயே எங்கன்னா நீங்கள் ஓரமாக கட்டி விட்டுடலாம். அதில் இருக்கிற தண்ணியெலாம் கொஞ்சம் நல்லா வடியட்டும். ஒரு 30 மினிட்ஸ் போல் நம்ம விட்டால் போதும், ரொம்ப நேரம் தேவையில்லை. ஒரு 30 மினிட்ஸ் கழித்து நம்ம பன்னீர் நம்ம ரசகுல்லாவுக்கு எப்படி தயாரிக்கிறதுன்ட்டு பார்க்கலாம். இந்த 1/2 லிட்டர் பாலில் நீங்கள் மீடியம் சைஸ் ரசகுல்லா பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 6லேருந்து 7 ரசகுல்லா வரும். அதே வந்து சின்னதாக மினி ரசகுல்லா மாதிரி நீங்கள் கொஞ்சம் பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 12லேருந்து 13 வரைக்கும் ரசகுல்லா வந்து கிடைக்கும். இப்போ 30 மினிட்ஸ் ஆயிடுச்சு. நம்ம இப்போ துணியிலேருந்து நம்ம பன்னீர் எடுத்து ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். நம்ம இப்போ இதை வந்து நல்லா பிசையணும். ஃபஸ்ட்டு கையால் பன்னீரை வந்து நல்லா உதிர்த்து விட்டுடுங்க. உதிர்த்து விட்ட பிறகு நம்ம இப்போ உள்ளங்கையில் வச்சு நம்ம பன்னீரை வந்து நல்லா அழுத்தம் கொடுத்து நம்ம பிசைய போகிறோம். பாருங்கள், இப்போ நான் பிளேட்டில் வச்சு எப்படி பண்ணுறோம் பாருங்கள். இதே மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இந்த தட்டில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பேஸ்ட் மாதிரி திரியாக உங்களுக்கு வந்து பன்னீர் வந்து ஆகும். இந்த மாதிரி நீங்கள் ஒரு மினிமம் 8 to 10 மினிட்ஸ் போல் நீங்கள் வந்து பண்ணணும். இதே மாதிரி நீங்கள் ஒரு 10 மினிட்ஸ் கிட்ட நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா மாவு பதத்துக்கு வந்து வரும். அது வரைக்கும் நீங்கள் நல்லா பண்ணணும். ரொம்ப ஓவராக வந்து பிசைஞ்சிடாதீங்க. இந்த மாதிரி தேய்ச்ச மாதிரி பிசையணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து பன்னீர் நல்லா பேஸ்ட் ஃபார்மேட்டுக்கு வந்து உங்களுக்கு வரும். ஒரு 10 மினிட்ஸ் கழித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா மாவு வந்து சாஃப்டாக இருக்க மாதிரி வரும். அந்த டைம் பார்த்தீங்கன்னா நீங்கள் பிசைறதை வந்து நிறுத்திட்டு ஒரு பால் ஃபார்மேட்டுக்கு நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக இந்த கன்சிஸ்டன்சி, இது கரெக்ட் கன்சிஸ்டன்சின்னு உங்களுக்கு வந்து தெரிஞ்சிடும். அப்போ வந்து பிசைறதை வந்து ஸ்டாப் பண்ணிவிட்டு எல்லாமே சேர்த்து வச்சுக்கோங்க. ஃபஸ்ட் டைம் வந்து நாங்கள் ரசகுல்லா செய்யும் போது பார்த்தீங்கன்னா பன்னீரை வந்து இந்த துணியில் வந்து கட்டும் போது மோர் தென் 1 hour மேலே வந்து தொங்க விட்டுட்டோம். ஸோ தண்ணி வந்து ரொம்ப எல்லாமே ட்ரை ஆகிடுச்சு. உங்களுக்கு மாவு பிசையும் போது இந்த மாதிரி பேஸ்ட் ஃபார்மேட்டே வரவே இல்லை. கொஞ்சமாவது ஈரம் இருந்தால் தான் உங்களுக்கு இந்த மாதிரி பிசையும் போது உங்களுக்கு இந்த கன்சிஸ்டன்சி வந்து வரும். அதனால தான் நான் வந்து 30 மினிட்ஸ் போல் நீங்கள் கட்டி தொங்க விட்டால் போதும் அப்படின்னு வந்து நான் சொல்லியிருக்கேன். ஸோ அதுக்கு மேலே நீங்கள் வந்து விட வேண்டாம். இப்போ பாருங்கள், நல்லா மாவு வந்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்து நல்லா வந்திருக்கு. மாவில் வந்து கொஞ்சம் ஈரம் இருந்தால் தான் உங்களுக்கு உருண்டையும் நல்லா பிடிக்க வரும். இப்போ பாருங்கள், லெமன் சைஸ் உருண்டையை வந்து மாவு எடுத்து உள்ளங்கையில் வச்சு நான் நல்லா வந்து உருண்டை பிடிக்கிறேன். கிராக் இல்லாமல் பார்த்துக்கோங்க. நான் வந்து பெரிய பெரிய உருண்டைகளாகவே போட்டிருக்கேன். அதனால் எனக்கு ஒரு 6லேருந்து 7 உருண்டை வரைக்கும் வந்துச்சு. மாவு உருண்டை பிடிக்கும் போது லைட்டாக உள்ளங்கையில் கொஞ்சம் அழுத்தம் கொடுத்த மாதிரி நீங்கள் உருண்டை பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த கிராக்லாம் இல்லாமல் ஸ்மூத் சர்ஃபேஸாக வரும்.
குலாப் ஜாமுன் தான் வந்து அழுத்தம் கொடுக்காம பிசைவாங்க. பட் ரசகுல்லா வந்து நீங்கள் சாஃப்டாக இருக்கும் உங்களுக்கு மாவு. அதனால் லைட்டாக உள்ளங்கையில் வந்து ரொம்ப அழுத்தாமல் ஜென்டலாக வந்து நீங்கள் அழுத்தி வந்து இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக வரும் உங்களுக்கு அவுட் சைட் சர்ஃபேஸு. அந்த சர்ஃபேஸ் நல்லா இருந்தால் தான் உங்களுக்கு ரசகுல்லா பார்க்கவும் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். மாவு உருண்டை பிடிச்சதும் ட்ரை ஆகாமல் பார்த்துக்கணும். அதுக்காக நம்ம ஈர துணி வந்து நம்ம பிடிச்சி வச்சுருக்க உருண்டை மேலே நம்ம போட்டுட்டு இப்போ வந்து நம்ம சுகர் சிரப் செய்ய போகலாம். 1/2 லிட்டர் பால் நம்ம எடுத்துருக்கோம். அதனால் ஒரு 250 கிராம்ஸ் போல் சர்க்கரை வந்து நம்ம சிரப் செய்கிறதுக்கு யூஸ் பண்ணலாம். நான் ஒரு கப்பு சின்ன கப்பு அளவாக எடுத்துக்கிட்டேன். அதில் வந்து சர்க்கரை சேர்த்துருக்கேன். இப்போது அதே கப்பில் 4 கப்பு போல் தண்ணி வந்து நான் சேர்த்துருக்கேன் சிரப் செய்கிறதுக்கு. தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. சர்க்கரை வந்து நல்லா கரையட்டும். ரசகுல்லாக்கு நம்ம குலாப் ஜாமுன் மாதிரி நம்ம கம்பி பதம்லாம் கொண்டு வர வேணாம். இப்போது இந்த சுகர் சிரப் வந்து நல்லா கொதி வரும்போது நம்ம உருண்டை பிடிச்சி வச்சுருக்க ரசகுல்லாவை நம்ம இதில் சேர்க்க போகிறோம். சேர்த்து வந்து நல்லா வேக விட போகிறோம். குலாப் ஜாமுன் வந்து நம்ம எண்ணெயில் வறுத்து நம்ம வந்து சிரப்பில் செய்வோம். பட் வந்து அதிலே வெந்துடும். பட் ரசகுல்லா வந்து இந்த சுகர் சிரப்லேயே வந்து வேகும். ஸோ இந்த மாதிரி பாயிலிங் கன்சிஸ்டன்சி வந்த பிறகு நம்ம செஞ்சு வச்சுருக்க உருண்டையை ஒன்றொன்னா மெதுவாக வந்து அந்த சிரப்புக்குள்ளே வந்து சேர்த்துருங்க. இப்போது இதை சேர்த்துட்டு ஃப்ளேம் வந்து பார்த்திங்கன்னா ஹை ஃப்ளேம்லேயே இருக்கணும். ரசகுல்லாக்கு லோ ஃப்ளேமோ மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சிடாதீங்க. நல்லா ஹை ஃப்ளேமில் மூடி போட்டு ஒரு 10 மினிட்ஸ் கரெக்டாக வேக வைங்க. உங்களுக்கு ரசகுல்லா சூப்பராக தயாராகிடும். 10 மினிட்ஸில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரசகுல்லா சைஸ் வந்து அப்படியே டபுள் ஆகி வரும். உங்களுக்கு வந்து ரசகுல்லா வந்து ஹை ஹீட்டில் தான் வேகிறனால சில பேர் வந்து குக்கரில் கூட வந்து செய்வாங்க. ஒரு விசில் போல் விட்டு எடுத்துருவாங்க. சூப்பராக ரசகுல்லா வந்து தயாராகிடும். குக்கரில் கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். நாங்கள் ஃபஸ்ட் டைம் வந்து ரசகுல்லா செய்யும் போது பார்த்திங்கன்னா ஒரு லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வந்து பண்ணோம். பட் ரசகுல்லா வந்து டபுள் சைஸும் ஆகலை. அதுக்கப்புறம் சாஃப்டாகவும் இல்லை, நல்லா வரலை. அப்புறமா வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி குக் பண்ணும்போது பார்த்திங்கன்னா 10 மினிட்ஸ்லேயே செம்ம சூப்பராக வந்துருச்சு. அதே மாதிரி நீங்கள் பால் சேர்த்துட்ட பிறகு சும்மா திறந்தும் பார்க்கக்கூடாது. கரெக்டாக அந்த 10 நிமிஷம் மூடி போட்டே தான் உங்களுக்கு இருக்கணும். அந்த ஹீட்லேயே வந்து அது வேகும். நீங்கள் இந்த மாதிரி கண்ணாடி இது போட்டு மூடினீங்கன்னா உங்களுக்கு சைஸ் வந்து டபுள் ஆகுறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். பார்த்திங்கன்னா 10 மினிட்ஸ் கழிச்சு நான் இப்போ உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். பாருங்கள் ரசகுல்லாலாம் நல்ல டபுள் சைஸ் ஆகிருக்கு. எக்ஸ்ட்ராவாக ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா கொதிக்க விட்டுடுங்க. கொதிக்க விட்டுட்டு நீங்கள் ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் எடுத்து வச்சுட்டு ஒரு 3லேருந்து 4 ஹவர் போல் நல்லா வந்து ஊறட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா ரசகுல்லா வந்து ஒரு 3 to 4 ஹவர்ஸ் வந்து நல்லா ஊறிடுச்சு. ஊறாமல் ஃப்ரிட்ஜிலலாம் எடுத்து வச்சிடாதீங்க. அதுக்கப்புறமா உங்களுக்கு அந்த சாஃப்ட்னஸும் ஸ்பாஞ்சியாக இருக்கிறதும் உங்களுக்கு வந்து இருக்காது. நல்லா 3லேருந்து 4 ஹவர் நல்லா ஊறின பிறகு நீங்கள் அதுக்கப்புறமா ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுக்கிட்டிங்கனாலும் நல்லாயிருக்கும். நான் ஃப்ளேவருக்காக ஒரு 1/2 டீஸ்பூன் போல் ரோஸ் எசன்ஸ் விட்டுருக்கேன். இந்த ரோஸ் எசன்ஸ் விட்டதுனால பார்த்தீங்கன்னா நல்ல ஃப்ளேவர்ஃபுல்லாகவும் நல்ல டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரியும். சூப்பரான ஸ்பாஞ்சியான ரசகுல்லா வந்து தயாராகிருக்கு. இந்த ரசகுல்லா ரெசிபி வந்து பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்ப ஃபேவரட்டான ரெசிபியாக இருக்கும். இதை வந்து நீங்கள் வீட்டிலே ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபேமிலி கூட நீங்கள் என்ஜாய் பண்ணுங்கள். ட்ரை பண்ணிங்கன்னா எனக்கு கண்டிப்பாக கமெண்ட்ஸ் போஸ்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ.